வணக்கம். இன்றைக்கி சுவையான ரவா இட்லி தான் செய்யலான் இருக்கோம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், 2 ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் நல்லா காஞ்ச உடனே 1 ஸ்பூன் கடுகு சேர்த்திக்குங்க. இப்போ கடுகு பொரிஞ்சு வர சமயத்தில் நம்ம ஒரு பச்சை மிளகாவை நல்லா பொடியாக நறுக்கியிருக்கோம், அதையும் இது கூட சேர்த்திக்குங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அதுவும் பொடியாக நறுக்கியிருக்கோம், அதையும் இது கூட சேர்த்திக்குங்க. கொஞ்சம் கருவேப்பிலை இருக்குது, அதையும் சேர்த்திக்குங்க. அது கூட இப்போ நல்லா பொரிஞ்சு வர சமயத்தில் 2 ஸ்பூன் உளுந்து கடலைப்பருப்பும் இது கூட சேர்த்திக்குங்க. கொஞ்சம் வதக்கி விடுங்க. இப்போ நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்க 2 வெங்காயம், அதையும் இது கூட சேர்த்திக்குங்க. சேர்த்திட்டு நல்லா கிளறி விடுங்க. இப்போ நம்ம 10 முந்திரி எடுத்துருக்கோம், அது பொடி பொடியாக நறுக்கியிருக்கோம், அதையும் இது கூட சேர்த்திக்குங்க. இப்போ நல்லா வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வரணும், அதோட நல்லா வதக்கட்டும். பாருங்கள், நம்ம 1 கப் ரவை எடுத்துருக்கோம், அந்த ரவையை இது கூட சேர்த்திக்குங்க. லேசாக வறுத்தா போதும். இப்போ இந்த மாதிரி பார்த்துக்கு போதும். இப்போ இந்த ரவை ஆறின உடனே ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்குங்க, 1 ஸ்பூனு. பேக்கிங் சோடா ஒரு சின்ன ஸ்பூனில் 1 ஸ்பூன் சேர்த்திக்குங்க. நம்ம ரவை அளந்தாலே அந்த கப்லேயே 1 கப்பு தயிர் எடுத்துக்குங்க. அந்த கப்லேயே தண்ணியும் சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கட்டி வராமல் நல்லா கரைச்சிக்குங்க. நல்லா கரைச்சிக்குங்க இந்த மாதிரி. பாருங்கள், இப்போ கரைச்சதை ஒரு 15 நிமிஷத்துக்கு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். பாருங்கள், 1/4 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஊற வச்ச ரவை இப்போ நல்லா இட்லி மாவு பதத்துக்கு வந்தாச்சு. இப்போ கிட்டியாக இப்போ நம்ம ஒரு இட்லி தட்டில் எண்ணெய் தடவிட்டு இட்லி மாவு ஊற்றிக்கலாம். பாருங்கள், இட்லி ஊற்றியாச்சு. ஒரு இட்லி பாத்திரத்தில் வச்சிடலாம். வச்சுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி 10 நிமிஷம் வேக வச்சிடலாம். பாருங்கள், 10 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், ரவா இட்லி நல்லா வெந்துருச்சான்ட்டு இப்போ ஒரு கத்தியில் குத்தி பார்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. பாருங்கள், சுவையான ரவா இட்லி ரெடி ஆயிடுச்சு. இது தேங்காய் சட்னியோடு சேர்ந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த ரவா இட்லி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃபீட்பேக்ஸை எங்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ரெசிபி வரை நன்றி, வணக்கம்.